இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. ஃப்ரைடே நான் என்னென்ன வேலைலாம் பண்ணேன் அப்படின்னு சும்மா லைட்டாக ஓரலாக சொல்லிவிட்டு அந்த வீடியோவை நான் உங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைனால நான் காலையில் எழுந்துச்சி அம்மா, நான், எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாருமே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் எழுந்திரிச்சோம். இப்போ வந்து மணி வந்து கரெக்டாக 5 o'clock ஆகுது. முத்தம் தொளிச்சு கோலம் போட்டிருக்கோம். அந்த கோலத்தோட வீடியோ ஃபோட்டோ வந்து உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ எதுக்கு நீங்கள் திடீர்னு சாயந்தரம் முத்தம் தொளிச்சு கோலம் போட்டிங்க அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா டெய்லி கூட நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சாயந்தரம் முத்தம் தொளிச்சு கோலம் போடலாம். கோலம் போட்டுட்டு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து சாமி கும்பிட்டு விளக்கேற்றினா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதான் நாங்கள் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் போக எப்படி இருந்துச்சுன்னு. அப்புறம் வந்து மறுபடியும் இப்போ வந்து நாங்கள் எல்லோரும் குளிச்சுட்டு மறுபடியும் வீட்டில் வந்து சாமி கும்பிடணும். அடுத்து வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அந்த இன்க்ரீடியன்ட்லாம் யூஸ் பண்ணி நான் நலங்கு மாவும், அதாவது புளியோதரை பொடின்னு சொல்லுவாங்க, அதுவும் சீகக்காய் பொடியும் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அது வந்து இன்னைக்கு தான் நான் யூஸ் பண்ணேன். ரெண்டுமே முதல் நாள் யூஸ் பண்ணும்போது நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அது வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ரெடி பண்ணும்போது அதுக்கு என்னென்ன பொருள்லாம் சேர்த்து பண்ணேன், என்னென்ன அளவில் சேர்த்து பண்ணேன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ஃபேஸ் பேக் பவுடர் வந்து ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தாங்க. அது வந்து நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு ஒன்று ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. நானும் ஒரு 3 days யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ரெகுலராக. சும்மா லைட்டாக மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் நல்லா தான் தெரியுது, எனக்கு நல்லா தான் இருக்குது. அதுவும் நாங்கள் வந்து எங்கே வாங்கினாங்க அப்படின்னு கேட்டு உங்களுக்கு வேணா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், கீழே பார்த்தீங்களா கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. இப்போ அதை மட்டும் நான் விளக்கிட்டு வர போகிறேன், ஓகேவா? இந்த ட்ரே தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பாத்திரம் வந்து விளக்கி கவுத்துறதுக்கு. ஓகே, அப்புறம் வந்து இந்த பொடி இந்த பார் தான் நான் யூஸ் பண்ணுறேன் பாத்திரம் விளக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா இப்போ தான் வந்தாங்க. எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு காட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. கையில் ஒரு கொலையோடு வந்திருக்காங்க. என்ன கொலைன்னு கேட்கலாம். தூரத்துலேருந்து பார்த்தேன், அது என்ன கொலைன்னு தெரில. அம்மாக்கிட்டே கேட்கலாம். எங்கே போயிட்டு வந்தீங்க? இது என்ன கையில் கொலை? ஓ, மாமரத்தோட இலையா? சரி, இது எதுக்கு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? நல்லதா? எதுக்கு? செவ்வாய் வெள்ளிக்கிழமை வைப்பாங்களா வீட்டில்? இது முதல்ல நீங்கள் வைப்பீங்களா? ஓ, நான் தான் பார்க்காம இருந்தேன் 8 நாள். சரிம்மா, அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை வீட்டில் வச்சா நல்லது அப்படியா? எங்கே வைக்கணும்? இதை வந்து நிலவாசலில் வைக்கணுமா? சரிம்மா.